சூர்யா நடிக்கிற 47வது படத்தோட ஷூட்டிங் இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஜிவி பிரகாஷ் நடிக்கிற ஹாப்பி ராஜ் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. மம்முட்டி நடிப்புல வெளியான களம் கமல் திரைப்படம் இதுவரைக்கும் உலகம் முழுவதும் 31 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. சிம்பு வெற்றிமாறன் இயக்கத்துல அரசன் படத்துல நடிக்க போறாரு. ஸோ அந்த கெட்ட படம் நியூ ஸ்டில்ஸ் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. தமிழ்ல பஞ்சாயத்தின் நியூ வெப் சீரிஸ் இப்ப வரப்போகுது. இந்த வெப் சீரிஸோட ட்ரெய்லர் இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சிவகார்த்திகேயன் அடுத்து வெங்கட் பிரபு படத்துல நடிக்க போறாரு. இந்த படம் அவருடைய 26வது படம். இந்த படத்தோட லுக் டெஸ்ட்டுக்காக அவங்க அமெரிக்கா போயிருக்காங்க. மாண்புமிகு பறை படத்துல இருந்து நியூ போஸ்டர் இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. துல்கர் சல்மான் நடிப்பில் வெளியான காந்தா திரைப்படம் டிசம்பர் 12ஆம் தேதி ஓடிடி ரிலீஸ் பண்றாங்க. கார்த்தி நடிக்கிற வா வாத்தியார் படத்துல இருந்து நியூ போஸ்டர் இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 12ஆம் தேதி ரிலீஸ் பண்றாங்க. அனுபமா பரமேஸ்வரன் நடிக்கிற லாக்டவுன் திரைப்படத்தை டிசம்பர் 12ஆம் தேதி ரிலீஸ் பண்றாங்க. மேடு படத்தை இயக்குன விஜய் கார்த்திகேயா இயக்கத்துல கிச்சா சுதீப் படத்தை நடிக்க போற படம் தான் மார்க். இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த படம் டிசம்பர் 25 ரிலீஸ் ஆகுது.